ஹலோ அக்கா. என்னடா பண்ற? அம்மா தான் சொல்லு, என்ன விஷயம்? ஒரு வாரம் லீவுடா அவனுக்கு, வர சொல்லட்டுமாடா? சரி, அவனை பஸ் ஸ்டாண்ட் வர சொல்லி, நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன். ஹலோ மாமா, எங்கே இருக்கீங்க? ஓகே மாமா, பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன், சீக்கிரம் வாங்க. ஜீவா, மாமா அத்தை எப்படி மாமா செத்தாங்க? மாமா கேட்டு பதிலே சொல்ல நீங்க. சரி ஜீவா, நீ வீட்டில் இரு, பத்திரமா நான் வேலைக்கு விட்டு வரேன். டே டொக்கு. டேய் மச்சான், எப்படா இருக்க மச்சான்? எப்படா இருக்க? எப்போ ஊர்லேருந்து வந்த? கண்டா ஊர்லேருந்து வந்தேன், வீட்டில் இருந்தேன், போர் அடிச்சிச்சு, அதான் வெளில வந்தேன். பசங்களோட ஃப்ரீ ஃபயர் கேம் விளாட போகிறேன்டா, நீ வரியா? ஜாலியாக இருக்கும். போகலாம் வா. யாரா மச்சான் இவரு? ஃப்ரெண்டு ஊர்லேருந்து வந்திருக்காண்டா. ப்ரோ ஃப்ரீ ஃபயர் விளாடுங்களா? விளையாடுவோம் ப்ரோ. ப்ரோ பசங்களாம் சரக்கு அடிக்க போகிறோம், நீங்கள் வரீங்களா? வாங்க ப்ரோ. ஜீவா, ஜீவா டேய் டேய் ஏந்திரா, குடிச்சியா? உனக்கு என்ன பிரச்சனை? ஐயோ அப்படிதான் குடிப்பேன், என்ன பண்ணுவ? சொல்லிட்டு இருக்க. ஐயோ என்னையே அடிச்சிட்டீல, செத்தா கூட இனிமே நான் மூஞ்சில முடிக்க மாட்டேன். ஐயோ அப்படிதான் குடிப்பேன், என்ன பண்ணுவ? ஜீவா டேய், ஜீவா டேய், நேற்று ரொம்ப ஆகிட்ட, இது தேவைமா என்ன? இப்போ எதுக்கு கூப்பிட்ட? நான் உன்னை கூப்பிடலையேடா. உங்களை நான் தப்பா கூப்பிட்டேன். நீங்களாம் எப்படிப்பா குடிக்க ஆரம்பிச்சிங்க? ஃப்ரெண்ட்ஸு குடித்தாங்க, சுற்றி உள்ளவங்களை பார்த்து நாங்கள் குடித்தோம். ஒரு கெட்ட விஷயம் மட்டும் ஈஸியாக எடுத்துக்கிறீங்க, ஆனால் ஒரு நல்ல விஷயம் மட்டும் எடுத்துக்க முடியல. உங்களெல்லாம் கெட்டதாக சொன்னால் நல்லது, ஆனால் நல்லா சொன்னால் மட்டும் கெட்டதாகிறல்ல, அதானே? இந்த பலாபன கூடிய இழந்தாண்டா, என் கண்மணி இழந்துட்டேன். மாமா மாமா ஏந்திரி மாமா, காலையிலேயே குடிச்சிட்டு வந்திருக்கேன், நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. இந்த பாலா போன குடியால தான் என் குடும்பமே நாசமா போகுது. கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் இரு. இந்த பானா பாடக்கூடிய தண்டா அவளை இறந்துட்டு மொத்த சந்தோஷம் நரகமா அனுபவிச்சுட்டு இருக்கு. இந்த போதை சில சந்தோஷம் கொடுத்தது
ஆனால் வாழ்க்கை போல என்னை அழிச்சிட்டு உட்காந்துருக்கேன்டா. இந்த தப்பு நான் பண்ண மாதிரி வேறு யார் பண்ணிடாதீங்கடா. இந்த வாழ்க்கை என்னோட முடியட்டும். நீங்கள் படிங்க, படித்து பெரிய ஆளாகுங்க. ஆனால் அந்த போதைக்கு மட்டும் அடிமையாகாதீங்கடா. சாரி